ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பக்தி சதாச்சார்ல இருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்றோம். தசாவதாரம் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம நரசிம்ம அவதாரம் அது என்ன அப்படின்றது வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே ரொம்பவே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் மாதாஜி. ஒரு டவுட் மாதாஜி. மாதாஜி, இது இந்த யூடியூப் இதுல வருமா மாதாஜி? அவசியம் வரும் மாதாஜி. பிரபுஜி ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நரசிம்ம அவதாரம் பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பிரஹலாத் மகாராஜ் இதுக்குள்ளே ரொம்ப வந்து சிறந்த ஒரு டிவோட்டி. நரசிம்ம அவதாரத்துல அவங்களோட தாட் ப்ராசஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்த்து அது மாதிரி நம்மளும் வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளாலையும் பகவானை ப்ளீஸ் பண்ண முடியும், பகவானை நம்ம திருப்தி பண்ண முடியும் அப்படின்றதுதான் இருக்கிறதுலே மிக சிறந்த ஒரு ரோல் மாடல் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். சின்ன குழந்தைங்கள்ல இருந்தே நம்ம வந்து பிரகலாத் மகாராஜ் ஸ்டோரி சொன்னோம் அப்படின்னா பகவான் மேல எப்படி பக்தி பண்றது, பயம் இல்லாம இருக்கிறது. ஏன்னா சத்துவகுணத்துல முக்கியமான ஒரு விஷயம் பயம் இருக்கக்கூடாது. கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல நம்மளுக்கு பயம்ன்றது இருக்கக்கூடாது. அது பிரகலாத் மகாராஜோட ஸ்டோரியை பார்க்கும்போது நம்மளுக்கு தெரிய வரும் இல்லைங்களா? ஏன்னா நிறைய கஷ்டங்கள் அவங்களுக்கு வாழ்க்கையில வந்தப்பையும் அவங்க என்ன பண்ணாங்க, தைரியமா இருந்தாங்க. பகவான் நம்மள எப்படியும் நம்மள வந்து ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க அந்த எக்ஸ்பெக்டேஷன் கூட இருக்கக்கூடாது. பட் இருந்தாலும் அவங்க எல்லா விதமான கஷ்டங்களையும் அவங்க என்ன பண்ணாங்க, தாங்கிக்கிட்டாங்க இல்லைங்களா? அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையிலும் நம்ம வந்து இந்த மெட்டீரியல் விஷயங்கள்ல வர கஷ்டங்கள் எல்லாமே நம்மளுக்கு அது வந்து என்ன சொல்றது, ஒரு பனி மாதிரி விலகி போயிடும். பெர்மனண்டான எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது, பெர்மனண்டான எந்த ஒரு சந்தோஷமும் கிடையாது. இந்த மெட்டீரியல் உலகத்துல நம்மளுக்கு எல்லாமே வந்து ஸ்பிரிச்சுவல்ல மட்டும்தான் எல்லாமே நித்தியமானது. நித்தியமான சந்தோஷம், நித்தியமான விஷயங்கள் எல்லாமே வந்து ஸ்பிரிச்சுவல்ல தான். மற்றபடி இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல நம்மளுக்கு எல்லாமே வந்து சந்தோஷமா இருந்தாலும் துக்கமா இருந்தாலும் அது ஒரு கால அளவுலதான் இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப அதை நினைச்சு நம்ம என்னைக்குமே வருத்தப்படக்கூடாது. அதனால கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்க்கு வந்தவங்க யாருமே லேமெண்ட் ஆகவே மாட்டாங்க, வருத்தப்படவே மாட்டாங்க எந்த ஒரு விஷயத்துக்காகவும். ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல உள்ள எல்லா விஷயங்களும் டெம்பரவரியானது, எல்லாமே வந்து நம்மளுக்கு ஒரு நித்தியமான ஒரு விஷயமே கிடையாது அப்படின்றதுல அவங்க ரொம்ப தெளிவா இருப்பாங்க. பகவானுக்கு பக்தி சேவை பண்றதுதான் இருக்கிறதுலே நித்தியமான ஒரு விஷயம் அப்படின்றதையும் அவங்களால புரிஞ்சுக்க முடியும். அதனால அவங்களால எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை அவங்களால ஓவர் கம் பண்ணவும் முடியும் அப்படின்ற இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு சுத்த சத்துவ குணத்துல நம்ம பகவானை எப்படி பக்தி சேவை மூலியமா திருப்தி பண்றது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சாரி, பிரகலாத் மகாராஜ் ஸ்டோரி அப்படின்னும் போதே வந்து ஸ்டார்டிங் வந்து இது எங்கேருந்து வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 குமாரர்கள் இருக்காங்க இல்லைங்களா? பிரம்மாவோட 4 குமாரர்கள், அதாவது சனகா, சனந்தா, சனாதனா, சனத்குமாரா. இவங்க 4 பேரும் என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட பியூர் டிவோட்டிஸ் இவங்க 4 பேருமே. ஆக்சுவலா பிரம்மா வந்து கிரியேஷன் பண்ணும்போது இவங்க 4 பேரையும் தான் ஃபர்ஸ்ட் அவங்க வந்து படைப்பாங்க. படைச்சு இந்த உலகத்தை வந்து கிரியேட் 14 லோகத்தையும் வந்து அதுக்கு மேல கிரியேஷன்ல கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக அவங்கள படைப்பாங்க. பட் ஆனா அவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட துளசி அதை வந்து ஸ்மெல் பண்ணதுனாலே அவங்களுக்கு வந்து இந்த டிரான்சென்டென்டல் நாலேஜ் கிடைச்சிடும். அப்போ இந்த மெட்டீரியல் விஷயம் எல்லாமே வந்து சாஸ்வமானது இல்லை அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு அவங்க நித்தியமான டிவோஷனல் சர்வீஸை நாங்க வந்து பண்ண விருப்பப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதை வந்து வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. பிரம்மா கொடுத்த அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க எப்பயுமே வந்து பகவானுக்கு பக்தி சேவையிலேயே முழுமையா தன்னை ஈடுபடுத்திப்பாங்க. பியூர் டிவோட்டிஸா அவங்க இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உலகத்துல எல்லா இடத்துலயும் சஞ்சாரம் பண்ணிக்கிட்டே வருவாங்க. அப்போ ஒரு நேரத்துல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வைகுண்ட லோகம் போவாங்க. வைகுண்ட லோகம் போகும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க ஜெய விஜயன் அப்படின்னு 2 துவாரபாலகர்கள் இருப்பாங்க. அவங்க 2 பேரும் சின்ன குழந்தைங்களா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்துவாங்க. நிறுத்தின உடனே இவங்க 4 பேருக்கும் கோபம் வந்துடும். வைகுண்டத்துல இருக்கீங்க, ஆனாலும் வந்து டிவோட்டிஸ் யாரு நான் டிவோட்டிஸ் யாருன்னு அவங்களால தெரிஞ்சுக்க முடியாம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கர்ஸ் கொடுப்பாங்க, அவங்களுக்கு சாபம் கொடுப்பாங்க. அந்த சாபத்தை வந்து அவங்க வந்து ஏத்துப்பாங்க. அப்போ அதுல வந்து என்ன கேட்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பிறவிகள் நீங்க வந்து பகவானுக்கு டிவோட்டிஸா இருக்கணுமா, இல்ல 3 பிறவில டீமனா இருந்து நீங்க வந்து பகவானை அடையணுமா, மறுபடியும் வைகுண்டத்தை அடையணுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க நிறைய காலம் பகவான் பிரிஞ்சு எங்களால இருக்க முடியாது. அதனால 3 டீமனா நாங்க வந்து, அதாவது அசுரர்களா நாங்க வந்து 3 பிறவிகள் எடுத்து நாங்க திருப்பி வைகுண்ட லோகம் வந்துடுறோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த இடத்துல எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வரும். ஏன்னா இந்த மோட் ஆஃப் பேஷன் அண்ட் இக்னரன்ஸ்ன்றது வெறும் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல தான் இல்லைங்களா? வைகுண்டத்துல அதெல்லாம் கிடையாது. ஆனா எப்படி வந்து ஜெய விஜயர்கள் ஆல்ரெடி அவங்க எல்லாம் எங்க இருக்காங்க, வைகுண்டத்துல இருக்காங்க. அப்படின்னும் போது அவங்க
அவங்களுக்கு பேஷன் இக்னரன்ஸ் மோடு வருமா அப்படின்னு கேட்டா எப்பயுமே பகவானோட பக்தர்கள் இல்லைங்களா, அவங்களாம் நித்திய சூரிகள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அவங்க எல்லாருமே பகவான் எப்பெல்லாம் அவதாரம் எடுக்கிறாங்களோ, லீலைகள் புரியுறாங்களோ, நமக்கு அதாவது இந்த மெட்டீரியல் உலகத்துல வாழறதுக்கு எப்படின்னு தெரியாம நம்ம இந்த பர்த் டெத் இந்த லைஃப் சைக்கிள் என்டாங்கிள் பண்ணி நம்ம ரொம்பவுமே சிரமப்பட்டுட்டு இருக்கோம் இல்லைங்களா. நமக்கு வழி சொல்றதுக்காக தான் பகவான் என்ன பண்றாங்க, நிறைய வந்து லீலைகள் அவதாரங்கள்லாம் எடுக்கிறாங்க இல்லைங்களா. அப்போ அந்த மாதிரி நமக்கு வழிகாட்டுதற்காக அவங்க எடுக்கிற லீலைகள்ல அவங்க எல்லாமும் பங்கு எடுத்துப்பாங்க. யாருன்னா நித்திய சூரிகளா இருக்கிற அதாவது வைகுண்டத்துல இருக்கிறவங்க எல்லாம் பங்கு எடுத்துப்பாங்க. எல்லா விஷயத்திலுமே பாத்தீங்கன்னா கிருஷ்ணா அவதாரமா இருக்கட்டும், ராமர் அவதாரமா இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்துதான் வருவாங்க. வந்து லீலைகள் வந்து புரிவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி இருக்கும்போது ஜெய விஜயர்களையும் இதுல ஒரு பார்ட்டா இருக்கணும் அப்படின்றது பகவானோட விருப்பம். அதுவும் இல்லாம நித்தியசூரிகளோட மன எண்ணம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பகவானுக்காக எதையுமே அவங்க செய்யறதுக்கு துணிவோட இருப்பாங்க. பகவானுக்காக என்ன வேணாலும் அவங்க வந்து செய்வாங்க. அதுதான் அவங்களோட மனநிலையாவும் இருக்கும். அப்போ அவங்க அந்த கேர்ஸ வந்து எடுக்கிறாங்க. எப்படி அர்ஜுனர் வந்து போர் பண்றாங்க இல்லைங்களா. அதாவது போர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா அவங்களும் வந்து என்னது பகவானோட ஒரு பியூர் டிவோட்டி. பட் ஆனா நான் போர் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு மாயையினால அவங்க வந்து சொல்றாங்க. அதனால நம்மளுக்கு பகவத்கீதைன்றது கிடைக்குது இல்லைங்களா. அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்துக்காக என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் இந்த மாதிரி நடக்கும். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளுக்கு இங்க நிறைய பிறவிகள் வந்து அவங்க வந்து எடுத்து நம்மளுக்கு வழிகாட்டுதலுக்காக அதாவது பகவானுக்கு அவங்களோட லீலைகள்ல அவங்க வந்து பார்ட் எடுத்துப்பாங்க சரிங்களா. அந்த மாதிரிதான் வந்து ஜெய விஜயன் அவங்க 2 பேரும் வந்து சனத்குமார் பிரம்மகுமாரர்கள் வந்து அவங்க வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு கேர்ஸ் கிடைக்குது. அப்போ அவங்க எப்படி பிறவி எடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து தித்தி அப்புறம் கஷ்யப்பர் அவங்க 2 பேருக்கும் வந்து மகன்களா பிறக்கிறாங்க. ஹிரண்யாக்ஷன், ஹிரண்யகசிபு அப்படின்னு 2 பேரா பிறக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து விஸ்வரவா அப்புறம் கேசினி அப்படின்றவங்களுக்கு ராவணன் கும்பகர்ணனா பிறக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சிசுபாலன் தண்டவக்ரனா வந்து பிறக்கிறாங்க. இப்ப இந்த மாதிரி 3 டைப் ஆஃப் இதுல வந்து அவங்க வந்து பிறக்கிறாங்க. இந்த 3 பிறவிலையும் அவங்க வந்து பகவானை என்வி அதாவது பகவத்கீதையில நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா. என்வின்றது பகவானுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் அப்படின்ற நம்ம பார்த்தோம். ஆனா பகவான் அவங்க என்ன பண்ணாங்க, பொறாமையின் மூலியமா அவங்க வெறுக்கிறாங்க. வெறுத்து அதனால அவங்க என்ன பண்ணாங்க, நித்தியமா பகவானை நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த வெறுப்பின் மூலியமா பகவானை நித்தியமா நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் எப்பவுமே பகவானை நினைச்சுக்கிட்டே இருந்ததுனால அவங்களுக்கு மோட்சம் கிடைக்குது அப்படின்றது நம்ம வந்து பார்க்கிறோம். அப்போ இப்போ நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரகலாத் மகாராஜோட இது நரசிம்ம அவதாரம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்போ ஹிரண்யகசிபு இது வந்து 7th கேண்டோ பாகவதத்துல 7th கேண்டோல ஃபுல்லா பாத்தீங்கன்னா நரசிம்ம அவதாரம் பிரகலாத் மகாராஜ் அவங்களோட கதைகள் தான் வந்து இருக்கும். அது எல்லாமே நம்ம படிச்சு பார்த்தோம்னா ரொம்பவே நம்மளுக்கு வந்து நிறைய செல்ஃப் ரியலைசேஷன்ஸ் கிடைக்கும். அதுல பாத்தீங்கன்னா 7th கேண்டோல ஸ்டார்ட் ஆகுறதே வந்து எதனால வந்து ஜெய விஜயர்கள் வந்து இந்த மாதிரி வந்து கேர்ஸ் வந்து எப்படி வந்து அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்றத வந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த கேண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகும் சரிங்களா. அப்படின்ற பட்சத்துல இப்போ ஹிரண்யகசிபு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து ஃபர்ஸ்ட் பையன் எல்டர், ஹிரண்யாக்ஷன்றவங்க 2வது பையன். அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூமி தேவியை வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா கர்ப்போதய ஓஷன்ல மறைச்சு வச்சிருவாங்க. மறைச்சு வச்சதுனால அதுக்கப்புறம் வராக அவதாரம் எடுத்து பூமியை வந்து மீட்டெடுப்பாங்க பகவான். அப்போ ஹிரண்யாக்ஷன் அவங்க வந்து வதம் பண்ணிடுவாங்க. அதனால தன்னோட தம்பிய வந்து அவங்க வந்து வதம் பண்ணதுனால ஹிரண்யகசிபுக்கு என்ன ஆயிடுது, ரொம்பவே கோபம் வந்துருது. அதுக்கப்புறம் ஹிரண்யாக்ஷனோட பிள்ளைகளுக்கும் ரொம்பவே கோபம் வந்துருது. மகாவிஷ்ணு வந்து தன்னோட தந்தைய வந்து வதம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் கோபம், இவங்களுக்கு தன்னோட தம்பிய வந்து வதம் பண்ணிட்டாங்களேன்ற ஒரு கோபம். அதனால என்ன பண்றாங்கன்னா பகவான் மேல இவங்களுக்கு வெறுப்பு ஏற்படுது. வெறுப்பு ஏற்பட்டு அதனால என்ன பண்றாங்கன்னா ஹிரண்யகசிபு ஹிரண்யகசிபு அப்படின்னாலே வந்து அவங்களோட பேரோட இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அர்த்தம் பாத்தீங்கன்னா ஹிரண்யா அப்புறம் வந்து கஷிபு அப்படின்றது பாத்தீங்கன்னா நல்ல சென்ஸ் கிராட்டிபிகேஷன் கோல்டு, இது 2ம் சேர்ந்தது அவங்களோட பேரு. பிரகலாத்ன்றது பிளிஸ்ஃபுல்னஸ், ஃபுல் ஆஃப் ஜாய், எட்டர்னல் ஜாய், பிரகலாத் மகாராஜோட பேரோட அர்த்தம் சரிங்களா. அப்போ அதுக்கேத்த மாதிரியே பிரகலாத் மகாராஜ் எப்பயுமே எட்டர்னல் பிளிஸ்ஃபுல்னஸ் நம்மளுக்கு எப்ப கிடைக்கும், டிவோஷனல் சர்வீஸ்ல கிடைக்கும். அதனால அவங்க எப்பவுமே பியூர் டிவோட்டியா இருப்பாங்க. ஹிரண்யகசிபு அவங்களோட பேர்ல இருக்கிற அர்த்தத்துக்கு ஏத்த மாதிரி நிறைய வெல்த் அவங்கள்ட்ட இருக்கும். அப்புறம் சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்காக அவங்க வாழ்க்கை ஃபுல்லா அவங்க வந்து தன்னை ஈடுபடுத்திப்பாங்க சரிங்களா. அப்போ இந்த மாதிரி இருக்கும்பொழுது
என்ன ஆகுது, அவங்க தம்பிய வதம் பண்ணதுனால இவங்களுக்கு கோபம் வந்துருது. அப்ப இவங்க ஒரு சிவியர் ஆஸ்டிரிட்டி நல்ல தவம் பண்றதுக்காக போறாங்க. இந்த மந்தார மலை வேலி இருக்கு இல்லைங்களா? அந்த பக்கம் போய் அவங்க தவம் பண்றதுக்காக போறாங்க. கடுமையான தவம். சரிங்களா? அதுவும் வருஷக்கணக்கா தன்னோட சென்சஸையும் மைண்டையும் கண்ட்ரோல் பண்ணி அவங்க தவம் இருக்கிறாங்க. அப்போ எப்பயுமே பாத்தீங்கன்னா, இப்ப நம்மளுக்குமே நம்ம சாண்டிங் பண்றோம் அப்படின்னா, நம்ம மனம் பகவான் மேல நிலைநிறுத்தி நம்ம சாண்டிங் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுவும் இல்லாம பகவத்கீதையில எல்லா இடத்துலயும் பகவான் என்ன சொல்றாங்க? மனதையும் சென்ஸையும் கண்ட்ரோல் பண்ணணும். அதாவது இந்த மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ல இருந்து. அதை எதுல நம்ம என்கேஜ் பண்ணணும்? பகவான் மேல நம்ம என்கேஜ் பண்ணணும் அப்படின்றதுதான். அப்பதான் நம்மளுக்கு இந்த மிசரிஸ் நம்மளுக்கு கிடைக்காது. என்னென்ன மிசரிஸ் நம்ம வாழ்க்கையில இருக்கு? இந்த மெட்டீரியல் உலகத்துல என்னென்ன மிசரிஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பர்த், டெத், ஓல்டேஜ், டிசீஸ். இந்த 4ம் இருக்கு இல்லைங்களா? பிறப்பு, இறப்பு, முதுமை, அதுக்கப்புறம் நோய். இந்த 4 இது தாண்டி இன்னும் ஒரு 3 இருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா, அதிதெய்வ, அதிபூத, அதியஜ்ஞா, அத்தியாத்மா. சரிங்களா? இந்த 3ம் இருக்கு. அத்தியாத்மா, அதிபூத, அதிதெய்வா அப்படின்ற மிசரிஸ் இருக்கு. இந்த 7மே எல்லா லிவிங் என்டிட்டிஸ்க்கும், யாரெல்லாம் இந்த மெட்டீரியல் உலகத்துல இருக்கோமோ அவங்க எல்லாருக்குமே இது 7மே உண்டு இல்லைங்களா? அதாவது அதிபூதா அப்படின்றது பிற உயிரினங்கள்னால நமக்கு ஏற்படுற கஷ்டங்கள். அதே ஆத்மா அப்படின்றது நம்மளோட மனம் நமக்கு கொடுக்கிற தொல்லைகள். ஏன்னா நம்மளுக்கு எப்பயுமே ஸ்பெகுலேஷன்ஸ் இருக்கும். எது சரி தப்புன்றது தெரியாது. நம்மளுக்கு அந்த 4 டிஃபெக்ட்ஸும் இருக்கும் இல்லைங்களா? இல்யூஷன், அதுக்கப்புறம் டிஃபெக்டிவ் சென்சஸ், மிஸ்டேக், சீட்டிங் ப்ரொஃபென்சி, இதெல்லாமே நம்மளுக்கு எப்பயுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். இந்த 4 டிஃபெக்டும் இருக்கு. அது தாண்டி நம்மளுக்கு மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ், எது தப்பு சரின்னு தெரியாம நம்ம மனமே நம்மள என்ன பண்ணும், நிறைய இடத்துல நம்மள துன்புறுத்தும். அதுக்கப்புறம் நம்மளோட உடம்பு, இது அதி அத்தியாத்மா. அத்தியாத்மால வர கஷ்டங்கள். அது அதிபூத்தான்றது பிற உயிரினங்கள்னால நமக்கு வர கஷ்டங்கள். அதே அதிதெய்வா அப்படின்றது நேச்சுரல் கெலாமிட்டிஸ், எர்த்குவேக் வருது, சுனாமி வருது இல்லைங்களா? இதனால ஏற்படக்கூடிய கஷ்டங்கள். இது எப்பயுமே இந்த நம்மளோட இந்த மெட்டீரியல் உலகத்துல இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம நினைச்சிட்டு இருப்போம், இன்னைக்கு நமக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனா நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கோ அது எல்லாமே டெம்பரவரியானது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கும் சமயத்துல நம்மளுக்கு நித்தியமானது எது அப்படின்றது ஒரு எண்ணம் வரும்போதுதான் நம்மளுக்கு டிவோஷனல் சர்வீஸ்ல ஈடுபாடு வரும். அப்படின்ற பட்சத்துல இந்த 7 கஷ்டங்களும் இருக்கு இல்லைங்களா? அப்போ இவங்க என்ன பண்றாங்க, போயிட்டு இது தவம் பண்றாங்க. நல்லா சிவியர் ஆஸ்ட்ரட்டிஸ் பண்றாங்க. கடுமையான தவம். அப்போ மனதையும் சென்சஸையும் பகவான் என்ன பண்றாங்க, கண்ட்ரோல் பண்ண சொல்றாங்க. பக்தி சேவையில ஈடுபடுத்த சொல்றாங்க பகவத்கீதை முழுக்க. நம்மளுக்கு இப்ப சாண்டிங் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும்? அதேதான் பண்ணணும். நம்ம முழுக்க முழுக்க பகவான மனதில் நிறுத்தி நம்ம சாண்டிங் பண்ணணும். ஆனா எவ்வளவு தூரம் அது நம்மளால முடியுதுன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப சொற்பமான நேரம் தான் நம்மளால அந்த மாதிரி கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ண முடியுது இல்லைங்களா? ஆனா ஹிரண்யகசிபு என்ன பண்ணிருக்காங்க, வருஷக்கணக்கா அவங்க தன்னோட மனதையும் சென்சஸையும் கண்ட்ரோல் பண்ணிருக்காங்க. அப்ப ஆத்ம பலம் கண்டிப்பா என்ன ஆகும், அதிகரிக்கும். அப்ப அந்த தவத்துக்கான வலிமை அவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அதுக்கான எல்லா விதமான சக்திகளும் அவங்களுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க கிட்ட இருந்து நெருப்பு ஜுவாலையே வர அளவுக்கு அவங்க அந்த தவத்தை அவங்க பண்றாங்க. இதனால 14 லோகத்திலயும் பயம் ஏற்படுது. துருவ நட்சத்திரம் வரைக்கும் பயம் ஏற்படுது. அப்புறம் எல்லாரும் போய் பிரம்மா கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி ரொம்ப கடுமையான தவமா இருக்கு அப்படின்னு சொல்லவும், பிரம்மா தன்னோட கமண்டலத்துல இருந்து தண்ணீர் எடுத்து அவங்க தலையில தெளிப்பாங்க. அப்போ அவங்க சாந்தமாயி, எனக்கு இந்த மாதிரி இறப்பே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது, பிரம்மா சொல்லுவாங்க, அந்த மாதிரி எனக்கே கிடையாது, எனக்குமே லைஃப் டைம் இருக்கு, அதனால நீ வேற ஏதாவது வரம் கேளு அப்படின்னு சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு லிஸ்ட் போட்டு வரம் கேட்பாங்க. எனக்கு எங்கேயுமே வெப்பன்ஸால எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது, மனிதனால ஏற்படக்கூடாது, மிருகத்தால ஏற்படக்கூடாது, வீட்டுக்குள்ள ஏற்படக்கூடாது, வீட்டுக்கு வெளியில ஏற்படக்கூடாது, ஆகாயத்துல ஏற்படக்கூடாது, அப்புறம் நிலத்துல ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய அவங்க சொல்லுவாங்க. அது எல்லாத்தையுமே என்ன பண்ணுவாங்க, பிரம்மா அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஏன்னா அவங்களோட தவத்தோட வலிமை அந்த மாதிரி இல்லைங்களா? 1 நிமிஷம் 2 நிமிஷம் இல்ல, வருஷ கணக்கா. அப்போ இந்த மாதிரி அவங்க தவம் பண்ணி அவங்க வரமும் வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா, அவங்க
10 திசையும் அவங்க கண்ட்ரோல்ல கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தேவர்கள் எல்லாரையும் அவங்க உலகத்தையும் அவங்க தன்னோட கண்ட்ரோல்ல கொண்டு வராங்க. கொண்டு வந்து தன்னைதான் இறைவனா வந்து எல்லாரும் இது கும்பிடணும் அப்படின்னு சொல்லி அந்த தர்மத்தை எல்லாத்தையும் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அதர்மமா மாத்திடுறாங்க. ஏன்னா தர்மப்படி நம்ம யாரைதான் கும்பிடணும், பகவான். ஏன்னா பகவான் தான் எல்லாத்தையும் உருவாக்கி இருக்காங்க இல்லைங்களா, சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். அப்படின்னும் போது எப்பயுமே டீமன்ஸ் வரும்போது என்ன ஆயிடும், ரிலிஜியன் எல்லாமே இர்ரிலிஜியஸ் ஆயிடும் இல்லைங்களா. அப்படின்ற பட்சத்துல இவங்க எல்லாத்தையும் வந்து அதர்மமா மாத்தி எல்லாரையும் தன்னை வழிபாடு பண்ற முறைக்கு கொண்டு வராங்க. பயத்தை ஏற்படுத்தி அந்த மாதிரி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கொஞ்ச நாள் ஆகுது, இதே மாதிரியே எல்லாமே நடந்துகிட்டே இருக்கு. இந்த மாதிரி இவங்க தவம் பண்ண போன நேரத்துல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கயாது இவங்களோட ஒய்ஃபோட பேரு. அவங்க பிரெக்னெண்டா இருக்காங்க. ஹிரண்யகசிபுவோட இந்த டிமானிக் நேச்சரை பார்த்தோன்னே, அசுரத்தனமான நேச்சரை பார்த்தோன்னே தேவர்களுக்கு எல்லாருக்கும் பயம் வந்துடும். அப்போ தந்தையே இவ்வளோ அசுரனா இருக்கும்பொழுது அவங்களோட மகனும் அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கயாது வந்து சொர்க்கத்துக்கு கடத்திட்டு போக பார்ப்பாங்க. அப்ப நாரத முனிவர் வந்து சொல்லுவாங்க, இல்ல இல்ல இவங்க வந்து பெரிய டிவோட்டியா இருப்பாங்க, இவங்களோட பையன், அதனால நீங்க இவங்கள ஒண்ணும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஆசிரமத்துல கூட்டு போய் அவங்க ஆத்ம ஞானத்தை பிரகலாத் மகாராஜுக்கு கொடுப்பாங்க. சரிங்களா. அதாவது நிறைய அதாவது இந்த மெட்டீரியல் விஷயங்கள் எல்லாமே டெம்பரவரி, ஸ்பிரிச்சுவலா பகவானுக்கு பக்தி சேவை பண்றதுதான் வந்து இருக்கிறதுல சிறந்தது, அதுதான் நித்தியமானது அப்படின்ற ஆத்ம ஞானத்தை நாரத முனிவர் வந்து பிரகலாத் மகாராஜுக்கு அவங்க அம்மாவோட வயித்துல இருக்கும் போதே கொடுப்பாங்க. அதுதான் இருக்கிறதுல சிறந்த ஒரு விஷயமும் கூட. சிறந்த குருவின் மூலியமா சின்ன வயசுல இருந்து பக்தி சேவை பண்ணும்போது கண்டிப்பா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஸ்பிரிச்சுவலா நல்லா ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அவங்களால எதையுமே நல்லபடியா எதிர்கொள்ள முடியும். இப்ப பிரகலாத் மகாராஜுக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் வந்துச்சு, அது எல்லாத்தையுமே அவங்க என்ன பண்ணாங்க, சர்வ சாதாரணமா ஹேண்டில் பண்ணாங்க இல்லைங்களா. நம்மளும் நம்மளோட பிள்ளைங்களுக்கு கண்டிப்பா எதை கொடுக்குறோமோ இல்லையோ அவங்களுக்கு என்ன கொடுக்கணும், ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் நிறைய நம்ம கொடுக்கணும். அப்பதான் அவங்க பயம் இல்லாம எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை அவங்களால கண்டிப்பா ஓவர் கம் பண்ண முடியும் அப்படின்றது நம்ம இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. அப்படின்ற பட்சத்துல பிரகலாத் மகாராஜும் பியூர் டிவோட்டியா, நாரதர் யாரு எல்லாருக்குமே அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஆத்ம ஞானத்தை நிறைய பேருக்கு கொடுத்திருக்காங்க இல்லைங்களா. துருவ மகாராஜ், அப்புறம் வந்து பிரகலாத் மகாராஜ் எல்லாருக்குமே, மிருகாரி ஹண்டர் அந்த மாதிரி எல்லாருக்குமே கொடுத்திருக்காங்க. வால்மீகி அவங்களுக்கும் கொடுத்திருக்காங்க. அப்போ இந்த மாதிரி இப்ப பிரகலாத் மகாராஜுக்கும் கொடுக்கவும் அவங்க ஒரு மிக சிறந்த டிவோட்டியா அவங்க வராங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் அதுக்கான பிக்சர் தான். இதெல்லாம் வந்து நாரதர் வந்து கையாது அவங்களுக்கு ஆத்ம ஞானத்தை கொடுக்கறது. அப்ப பிரகலாத் மகாராஜ் அதை என்ன பண்றாங்க, அவங்க அம்மாவோட ஊம்புல இருக்கும்போது கேட்டுக்கிறாங்க. இந்நேரத்துல இவங்களும் மாஸ்டரிட்டி அந்த தவத்தை வந்து நல்லபடியா முடிக்கிறாங்க ஹிரண்யகசிபு. அதுக்கப்புறம் பிரம்மா வந்து அவங்களுக்கு வரத்தையும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தேவர்கள் எல்லாரும் வந்து கேக்குறாங்க, பகவான்கிட்ட முறையிடுறாங்க, இந்த மாதிரி ஹிரண்யகசிபுவோட இது தொல்லைகள் வந்து அதிகமா இருக்கு. ஏன்னா பகவான் வந்து 3 விஷயத்துக்காக அவதாரம் எடுப்பாங்க அப்படின்றத நம்ம பகவத்கீதையில பார்த்திருக்கோம் இல்லைங்களா. அதாவது எப்பெல்லாம் வந்து அதர்மம் தலை தூக்குதோ அப்ப வந்து அவதாரம் எடுப்பாங்க அப்படின்றத சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா. அதுக்கப்புறம் சாதுக்களை டிவோட்டிஸ ப்ரொடெக்ட் பண்றதுக்காக, டீமன்ஸை அழிக்கிறதுக்காக, இந்த 3 விஷயத்துக்காக. அப்ப இது எல்லாமே இப்போ வந்திருக்கு இல்லைங்களா. ஏன்னா ஹிரண்யகசிபு என்ன பண்ணிருக்காங்க, அதர்மத்தை அவங்க எங்க பார்த்தாலும் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களும் ஒரு என்னது மிகப்பெரிய அசுரனா இருக்காங்க. அதுக்கப்புறம் பிரகலாத் மகாராஜா அவங்க என்ன பண்றாங்க, கஷ்டப்படுத்துறாங்க. அதுவும் இல்லாம எல்லாரையும் அவங்க சிரமத்துல கொண்டு வராங்க இல்லைங்களா. அப்ப பகவான் வந்து கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, இப்போ அவதாரம் எடுக்கணும் இல்லைங்களா. அப்ப எல்லாரும் போய் முறையிடுறாங்க. அப்ப பகவான் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, the voice of the Lord vibrates as follows, O best of learned persons. யாருன்னா தேவர்கள்லாம் முறையிடும் போது அவங்கள்ட்ட பகவான் சொல்றாங்க, do not fear, I wish all good fortune to you, become my devotees by hearing and chanting about me and offering me prayers, for these are certainly meant to award benedictions to all living entities. I know all about the activities of Hiranyakashipu and shall surely stop them very soon. Please wait patiently until that time. அதாவது இதுதான் வந்து இங்க நம்ம பார்க்கிற ஒரு விஷயமா இருக்கும். பிளீஸ் வெயிட் பேஷன்ட்லி அன்டில் தட் டைம் அப்படின்னும் போது அவங்க என்ன பண்ணிருக்காங்க, மிக கடுமையான தவம் பண்ணிருக்காங்க இல்லைங்களா. அதுக்கான பலனை அவங்க கண்டிப்பா என்ன பண்ணணும்,
எடுத்துக்கணும். இப்ப கூட நம்ம நிறைய பார்ப்போம். அதர்மம் பண்றவங்க எல்லாருமே கொஞ்சம் நல்லபடியா இருப்பாங்க. தர்மம் பண்றவங்க எல்லாம் கொஞ்சம் சிரமப்படுவாங்க அப்படின்றத நம்ம இப்பயும் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப அதுக்கான அவங்க அந்த விஷயம் செஞ்சிருக்காங்க இல்லைங்களா? ஒரு தவம் ஏதோ ஒண்ணு செஞ்சிருக்காங்க இல்லைங்களா? அத அவங்க அனுபவிக்கிற வரைக்கும் அது அந்த அந்த நேரத்துல அவங்களுக்கு அந்த சக்தி கண்டிப்பா இருக்கதான் செய்யும். அப்போ எப்போ அவங்க அதர்மம் செய்ய செய்ய அவங்களுக்கு பாபங்கள் அதிகமாகுதோ, மத்த டிவோட்டீஸ் அப்புறம் தேவர்கள்லாம் அவங்களை என்ன பண்ணிருக்காங்க, நிறைய கேர்ஸ் பண்ணிருக்காங்க இல்லைங்களா, கஷ்டப்படுத்துனதுனால. அப்ப அதெல்லாம் அதிகமாக அந்த நேரம் வரும்போது திரும்பி என்ன ஆகும், அவங்களோட சக்திகள் எல்லாம் குறைஞ்சிடும், அந்த தவத்தின் வலிமை எல்லாம் குறைஞ்சிடும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு அவங்க செஞ்ச அதர்மத்துக்கான பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதான் ப்ளீஸ் வெயிட் பேஷண்ட்லி அன்டில் தட் டைம். அதாவது எப்ப வரைக்கும் அவங்களுக்கு அந்த தவத்தின் வலிமை இருக்கோ அப்ப வரைக்கும் அவங்க என்ன பண்ணணும், ஏன்னா கர்ம ஸ்ட்ராங். நம்ம நல்லது பண்ணா கண்டிப்பா நம்மளுக்கு நல்லது கிடைக்கும், தப்பு பண்ணோம்னா தப்புக்கான தண்டனை கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்றத நம்ம இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். When Hiranyakashipu teases the great devotee Prahalad, his own son, who is peaceful and sober and who has no enemy, I shall kill Hiranyakashipu immediately despite the benedictions of Brahma அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அதாவது டைம் வர வரைக்கும் எல்லாரும் பொறுத்துக்கோங்கன்றாங்க. அதுவும் இல்லாம அவங்க டிவோட்டி அவங்க என்ன பண்ண போறாங்க, கஷ்டமும் படுத்த போறாங்க. தன்னோட பையனையும் அவங்க என்ன பண்ண போறாங்க, அவங்க வதம் பண்ண போறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு சமயம் ஏற்படும்போது, அதுவும் பிரகலாத் மகாராஜ் எப்படிப்பட்டவங்க, ரொம்பவே தூய பக்தரா இருக்காங்க இல்லைங்களா? அப்போ அந்த டைம் வரும்போது பிரம்மா கொடுத்த அந்த பெனிடிக்ஷன்ஸ், அந்த வரம் கூட அவங்களை என்ன பண்ணாது, பாதுகாக்காது அப்படின்றதையும் பகவான் எல்லாருக்கும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் இப்ப பிரகலாத் மகாராஜோட நேச்சர், இதுதான் நம்ம ரொம்ப முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இதுல பிரகலாத் மகாராஜ் பத்தி என்னெல்லாம் நம்ம படிக்கிறோமோ அது எல்லாத்தையும் நம்மளும் வாழ்க்கையில கொண்டு வரணும். இந்த நேச்சர்ல தான் ஒரு பியூர் டிவோட்டியோட அடையாளமா இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஃப்ரம் த வெரி பிகினிங் ஆஃப் ஹிஸ் சைல்ட்ஹுட், சின்ன குழந்தையா இருக்கிறதுல இருந்து பிரகலாத் மகாராஜ் வாஸ் அன்இன்ட்ரெஸ்டட் இன் சைல்டிஷ் பிளேதிங்ஸ். பொதுவா குழந்தைங்க எல்லாத்துலயும் என்ன பண்ணுவாங்கன்னா, விளையாட்டுத்தனமா நிறைய விஷயங்கள் அவங்க தன்னை என்கேஜ் பண்ணிப்பாங்க இல்லைங்களா? ஆனா பிரகலாத் மகாராஜுக்கு அதுல எதுலயுமே விருப்பம் இல்ல. Indeed, he gave them up altogether and remained silent and dull, being fully absorbed in Krishna consciousness. அந்த மாதிரி மெட்டீரியல் விஷயங்கள் எதுலயுமே அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டே வந்ததே இல்ல. எதுல அவங்களுக்கு எப்பயுமே ரொம்பவே விருப்பம் இருந்திருக்கு, பகவானுக்கு பக்தி சேவை பண்றதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. He gave them up altogetherனா, ஒரு குழந்தைங்க நார்மலா என்ன பண்ணுவாங்களோ அந்த மெட்டீரியல் விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, விட்டுட்டு அவங்க என்ன பண்றாங்க, முழுக்க முழுக்க தன்னை பக்தி சேவையில ஈடுபடுத்திருக்காங்க. Since his mind was always affected by Krishna consciousness, மனம் எப்பயுமே எப்படி இருக்கா, கிருஷ்ணா கான்சியஸ்னால அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்றத சொல்றாங்க. He could not understand how the world goes on being fully absorbed in the activities of sense gratification. ஒரு தூய பக்தரோட மனநிலை இப்படிதான் இருக்கும். ஏன்னா நம்ம இதுல கூட நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, யுதிஷ்டிர மகாராஜ் கேட்பாங்க யக்ஷ பர்வதம் அதுல, அதாவது இந்த நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையே நிரந்தரமான வாழ்க்கையே எல்லா மனிதர்களும் எப்படி வாழ்றாங்க, அது எனக்கு பார்க்க ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு யுதிஷ்டிர மகாராஜ் கேட்பாங்க இல்லைங்களா? அதுதான் ஒரு செல்ஃப் ரியலைஸ்டு பர்சனோட மனநிலையா இருக்கும். அந்த மாதிரிதான் இங்கேயும் பிரகலாத் மகாராஜுக்கு எப்படி தோணுதுன்னு அப்படி பாத்தீங்கன்னா, he could not understand how the world goes on being fully absorbed in the activities of sense gratification. சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ல தன்னை எப்படி இந்த உலகம் ஃபுல்லா ஈடுபடுத்திக்குதுன்னு எனக்கு தெரியல அப்படின்றத இவங்க சொல்றாங்க. அப்போ முழுக்க முழுக்க கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருக்கிறது தான் ஒரு சோலோட ஒரு உண்மையான பதம். ஏன்னா நம்ம பகவத்கீதையில பாக்குறோம் இல்லைங்களா, கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ், மோர் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ், மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். என்ன கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ்னு பார்த்தோம்னா, நான் இந்த ஆத்மா, இந்த உடம்பு கிடையாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் நம்ம கெயின் பண்றோம் அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே நான் இந்த உடல் கிடையாது, ஆத்மா. ஏன்னா இந்த உடல் அப்படின்னு வரும்போதே முக்குணங்கள் வந்துடும். இப்ப நான் என்ன மட்டும் சம்மந்தப்படுத்திட்டாலும் சரி, என் முன்னாடி உள்ளவங்க சம்மந்தப்படுத்திக்கிட்டாலும் சரி, இப்ப அவங்க இக்னோரன்ட் மோட்ல இருந்தாங்கன்னா எனக்கும் அந்த இக்னோரன்ட் மோட்ல ரியாக்ட் பண்ண வரும் இல்லைங்களா? அதே நான் இக்னோரன்ட் மோட்ல இருந்தேன்னா அவங்களும் இக்னோரன்ட் மோட்ல ரியாக்ட் பண்ண வரும்.
இல்லைங்களா? அது வந்து எப்படின்னா, அந்த மோட் ஆஃப் நேச்சர் வந்து எப்பயுமே என்ன பண்ணும்? அதுதான் ரியாக்ட் பண்ணிக்கும். சோலுக்கும் சம்மந்தம் கிடையாது. இப்ப நம்ம கிட்ட ஒருத்தவங்க நல்லவங்களா பிஹேவ் பண்ணாங்கன்னா, நம்மளும் திரும்பி நல்லவங்களா பிஹேவ் பண்றோம் அப்படின்னா, நம்ம முழுக்க முழுக்க எதுல இருக்கோம்? இந்த பாட்லி பிளாட்ஃபார்ம்ல நம்ம இருக்கோம் அப்படின்றது அர்த்தமாகுது இல்லைங்களா? அப்போ நம்ம சோல் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிற சமயத்துல, சோலுக்குன்றது எந்த ஒரு விஷயமும் இந்த மெட்டீரியல் விஷயத்துல கிடையாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் இந்த உடம்புன்றது பகவானுக்கு பக்தி செய்யறதுக்கான சாதனம் அப்படின்றத நம்ம என்னைக்கு நம்ம வந்து உணர்ந்துக்கிறோமோ, அப்ப நம்ம என்ன பண்ண மாட்டோம். யாரோடையும் நம்ம அதிகப்படியா நம்ம வந்து இந்த மோட் ஆஃப் பேஷன் இக்னோரன்ட்ல நம்ம பழக மாட்டோம். இல்லைங்களா? நம்மளுக்கு அந்த ஒரு புரிதல் ஏற்பட்டுரும். இதுதான் வந்து கான்ஃபிடென்ஷியல் நாலேட்ஜ நம்ம பகவத்கீதையில பார்க்கிறோம். அதுக்கப்புறம் மோர் கான்ஃபிடென்ஷியல் நாலேட்ஜ் அப்படின்றது பகவான் யாருன்றது தெரிஞ்சுக்கிறது. இந்த உலகம் எல்லாம் இருக்கு, நான் இருக்கேன், எல்லாரும் இருக்கோம். நம்ம எல்லாரையும் படைச்சது யாரு? அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப பகவான் யாரு சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறது. மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேட்ஜ் நம்ம என்ன பார்க்கிறோம் பகவத்கீதையில? பகவானுக்கு நம்ம பக்தி பண்றது. அவங்க அன்லிமிட்டெட். எவ்வளவு விஷயத்தையும் நம்மளாலையும் கிரியேட் பண்ண முடியுமா? அப்படின்னு பார்த்தா முடியாது இல்லைங்களா? இப்ப பகவான் வந்து பாத்தீங்கன்னா, எல்லாரும் சொல்றது என்னன்னா, பகவான் வந்து ராசலீலை பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து 16,108 குவீன்ஸ் இருக்கு அவங்களுக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. பட் ஆனா, ஒரு சோல் அப்படின்னு பார்க்கும்போது, அங்க சூப்பர் சோலும் இருக்கும் அப்படின்றத நம்ம பகவத்கீதையில தெரிஞ்சுக்கிறோம். எல்லா சோலோடையும் சூப்பர் சோலும் இருப்பாங்க. அவங்களுக்கு வெல் விஷிங் ஃப்ரெண்டா இருப்பாங்க. அவங்களுக்கு எப்பயுமே நித்தியமா துணையா இருப்பாங்க. அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். எல்லா பிறவியிலுமே ஒரு சோல் இருந்தா சூப்பர் சோல் பகவான் நம்ம கூடவே தான் இருக்காங்க. ஒரு பிறவிலையும் நம்மளுக்கு வர உறவுகள் எல்லாம் அந்தந்த பிறவியோட போயிடும். ஆனா பகவான் எப்பயுமே நிச்சயமா நம்ம கூட இருக்காங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ ஒரு வொர்ம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது எங்க இருக்கும்? அன்டைடியான பிளேஸ்ல இருக்கும் இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன நினைப்போம்? நம்ம ஒரு இடத்துல இருக்கோம்னா, நம்மளுக்கு எல்லாமே ரொம்ப கிளீனா, நல்லா நீட்டா, நம்மளுக்கு பிடிச்ச மாரி கம்ஃபர்டபுளா இருந்தா நம்மளுக்கு அந்த இடத்துல இருக்க பிடிக்கும். ஆனா இப்ப பகவான் பார்த்தீங்கன்னா, ஒரு வொர்ம் அங்க ஒரு சோல் இருக்கு அப்படின்னா, அந்த சோல் கூட அந்த சூப்பர் சோலும் கண்டிப்பா இருக்கும். இல்லைங்களா? அப்போ அந்த வொர்ம் எங்க இருக்கும்? அன்டைடியான பிளேஸ்ல இருக்கும் இல்லைங்களா? ஆனா அந்த இடத்துலயும் அந்த சோல பகவான் என்ன பண்றதில்ல? விட்டுர்றதில்ல. அது கூடயும் அவங்க என்ன பண்றாங்க? கூடவே இருந்து பாத்துக்கிறாங்க. இல்லைங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா, இந்த உலகம் இப்ப இருக்கு. கோலோக சார்ட்ல நம்ம பாக்குறோம். கீழ பாத்தீங்கன்னா யாரு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, கூர்ம அவதாரத்துல பகவான் இருப்பாங்க. அவங்க மேல ஆதிசேஷன் இருப்பாங்க. அவங்க மேல தான் அந்த 14 பிளானட்டரி சிஸ்டமும் இருக்கும். இதே மாரி ஒரு யூனிவர்ஸும் இருக்கும் இல்லைங்களா? அந்த கூர்ம அவதாரத்துல பகவான் என்ன பண்றாங்க? ஆடாம, அசையாம பேலன்ஸ்டா பாத்துக்கிறாங்க. அதனாலதான் நம்ம எல்லாருமே என்னது, எல்லாமே அந்த கண்ட்ரோல்ல அந்த அந்த பொசிஷன்ல சூரியனா இருக்கட்டும், சந்திரனா இருக்கட்டும், எல்லா விஷயங்களும் என்ன பண்ணுது? அதோட அதோட வேலைகளை நித்தியபடி சிறப்பா செய்யுது இல்லைங்களா? அப்ப இந்த அளவுக்கு பகவான் வந்து எல்லாருக்குமே எப்படி இருக்காங்க? காருண்யத்தோட இருக்காங்க இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பகவான் வந்து நம்மளுக்காக செய்றாங்க. ஆனா நம்ம அதை எதையுமே உணர்றது கிடையாது இல்லைங்களா? அதனாலதான் நம்ம நிறைய பியூர் டிவோட்டிஸ் கிட்ட பகவானை பத்தி நிறைய கேட்க இந்த மாதிரிலாம் பகவான் ஒரு வேர்ம்குள்ளார இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல அவங்களுக்கு அந்த அன்டைடியான பிளேஸ்ல அந்த வேர்ம் அதுக்கு அதுதான் ரொம்ப சிறந்த ஒரு இடமா தெரியும். ஒரு வேர்ம்க்கு பாத்தீங்கன்னா, அதுக்கு வந்து அந்த அதோட நேச்சருக்கு அந்த அன்டைடியான பிளேஸ் தான் இருக்கிறதே சொர்க்கமா தெரியும். இல்லைங்களா? அப்ப அந்த மாரி இடத்துல கூட பகவான் வந்து அந்த வேர்ம வந்து விட்டுடல. அது கூடயும் இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா, இந்த உலகம் எல்லாத்தையும் அசையாம பாத்துக்கிறாங்க. இந்த மாரி நெறைய விஷயங்கள் நம்ம வந்து பகவான பத்தி தெரிஞ்சுக்க டேக் இட் ஃபார் கிராண்டட்ன்னு எதையுமே நம்ம எடுத்துக்காம, இப்படிப்பட்ட பகவானுக்கு, இப்படிப்பட்ட சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் எடுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அப்படின்னு பார்க்கும்பொழுது, அவங்களுக்கு நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். இவ்வளவு தூரம் எல்லாத்தையும் நமக்காக செய்யற பகவானுக்கு நம்ம என்ன பண்றோம்? திரும்பி நம்ம என்ன பண்றோம்? நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா பகவான்கிட்ட தான் நமக்கு வந்திருக்கோம். ஆனா அப்படிப்பட்ட பகவானுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, பக்தி சேவை பண்ணணும். அது ஒண்ணுதான் பகவான் எதிர்பார்க்கறாங்க. அந்த மாதிரி பக்தி சேவை கூட எதுக்காக பண்றோம்? நம்மளுக்கு பியூரிஃபிகேஷன் கிடைக்கணும். ஏன்னா பகவானுக்கு பக்தி சேவை பண்ணும்போது மட்டும்தான் அந்த முக்குணங்கள் நம்மள வந்து தாக்காது. இல்லைங்களா? பகவானுக்கு பக்தி சேவை பண்ணும்போது நம்ம கிட்ட மோட் ஆஃப் இக்னரன்ஸ், பேஷன் இதெல்லாம் நம்மளுக்கு நெருங்காது. அப்ப அது கூட பக்தி சேவை கூட நமக்கு தான் நல்லது கிடைக்கும். என்னன்னா, அது நம்மள என்ன பண்ணும்? பியூரிஃபை பண்ணும். அது மட்டும் இல்லாம நம்ம பக்தி சேவை பண்றோம்னு அந்த விருப்பம் பகவானுக்கு தெரிஞ்சதுனாலே, பகவான் என்ன பண்ணுவாங்க? அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டுறாங்க. இல்லைங்களா? அதே மாதிரி எல்லா டிவோட்டீஸுக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த அன்புக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க? திரும்பி நெறைய குடுப்பாங்க. பக்த வத்சலா அப்படின்னு அவங்களுக்கு பேர் இருக்கு இல்லைங்களா? அப்ப அந்த பக்தி சேவைய நம்ம செய்யும்போது, பகவான் திருப்பி நமக்கும் என்ன பண்ணுவாங்க? அன்ப பல மடங்கு குடுப்பாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேட்ஜ்ல என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, பகவானுக்கு பக்தி சேவை பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த விஷயங்கள்லாம் தான் ஒரு சோல் வந்து தன்னோட வாழ்க்கையில
கோலா வந்து அச்சீவ் பண்ண வேண்டிய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப இந்த விஷயங்கள்லாம் தாண்டி இந்த டெம்பரவரியான சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்கு எல்லாமே நிதர்சனமே கிடையாது இல்லைங்களா? சந்தோஷமும் துக்கம் நிதர்சனம் கிடையாது. எப்பயுமே அதுக்கு ஒரு அளவுகோல் இருக்கு. அப்ப அது பின்னாடி நம்ம மனத நம்ம போக வச்சு, அதுல கிடைக்கிற சந்தோஷமோ, துக்கமோ நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னா, அது என்னது? அந்த அளவு இன்டெலிஜென்ஸா இருக்காது. அதனாலதான் இங்க வந்து இப்போ பிரகலாத் மகாராஜ்ன்னு சொல்றாங்க பாருங்க. He could not understand how the world goes on being fully absorbed in the activities of sense gratification. நிதர்சனம் இல்லாத இந்த சென்ஸ் கிராட்டிபிகேஷன் பின்னாடி இந்த உலகம் போறத பார்த்து நான் ஆச்சரியப்படுறேன் அப்படின்னு யுதிஷ்டிரம் சொல்லியிருக்காங்க. இங்க பிரகலாத் மகாராஜன் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அப்போ ஒரு நார்மலான டிவோட்டி, அதாவது ஒரு பியூர் டிவோட்டியோட முழு நேரமும் அவங்களுக்கு எப்படி இருக்கும்? பகவான் நம்மளுக்காக இவ்வளவு காருண்யத்தோட இருக்காங்கன்றத நினைக்க நினைக்க அவங்களுக்கு பக்தி தனக்குள்ளார பெருக்கெடுக்கும். அவங்களுக்கு நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் அவங்களுக்கு மேலோங்கி இருக்கும், இந்த மெட்டீரியல் விஷயங்களை தாண்டி அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். Prahalad Maharaj was always absorbed in thought of Krishna, thus being always embraced by the Lord. He did not know how his bodily necessities such as sitting, walking, eating, lying down, drinking and talking were being automatically performed. பகவான் மேல பக்தி பண்ணிட்டாலே நம்ம நடக்கிறது, நிக்கிறது, சாப்பிடுறது எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா நம்ம பக்தி சதாச்சாரில கூட பாக்குறோம். பகவானை முன்னிலைப்படுத்தி நம்ம வாழ்க்கையை வாழணும்ன்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அதாவது பகவானை நம்ம ஒரு கிங்கா நம்ம வந்து நம்ம வீட்டுல வச்சிடணும். சரிங்களா? ஒரு கிங்கா நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே பெஸ்டா கொடுப்போம். நம்ம வீட்டுல ஒரு ராஜா வந்திருக்காங்கன்னா நம்ம எல்லாமே பெஸ்டா கொடுப்போம் இல்லைங்களா? அப்ப ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே பகவானுக்காக நம்ம செய்யும் பொழுது நம்ம என்ன நிலையில இருக்கோம் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு என்ன வராது, நம்மளுக்கு தாட்ஸ்ல தான் வராது. முழுக்க முழுக்க பகவானை முன்னிலைப்படுத்தி நம்ம வாழ்க்கையும் இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது சிட்டிங், வாக்கிங், ஈட்டிங், லையிங் டவுன், ட்ரிங்கிங் அண்ட் டாக்கிங் வேர் பீயிங் ஆட்டோமேட்டிக்கலி பெர்ஃபார்ம். யாரை முன்னிலைப்படுத்தி? பகவானை முன்னிலைப்படுத்தி ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். Because of advancement in Krishna consciousness, he sometimes cried, sometimes laughed, sometimes expressed jubilation and sometimes sang loudly அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க பகவான் மேல பக்தி வந்துடுது பாருங்க. அதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய விஷயங்கள். அதுக்கப்புறம் அவங்களோட நேச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில சமயம் அழுவாங்க, சில சமயம் சிரிப்பாங்க, சில சமயம் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, சில சமயம் தன்னறியாம சத்தமா வந்து பகவானுக்கு பாட்டெல்லாம் பாட ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் வந்து என்ன சொல்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்கண்டிஷனல் லவ் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான நேச்சர் வந்து வரும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஹையர் லெவல்ல அதாவது பிரேம பக்தி அப்படின்லாம் நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அந்த லெவல்ல வரும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள். அப்ப இதெல்லாம் பிரகலாத் மகாராஜுக்கு இருக்கு அப்படின்னா நமக்கும் கண்டிப்பா இதெல்லாம் என்னது வரும். ஆனா நம்ம அதுக்கு என்ன செய்யணும்? நிறைய கேட்கணும். நிறைய பியூர் டிவோட்டிஸ் கிட்ட இருந்து நம்ம நிறைய விஷயங்கள் பகவானை பத்தி கேட்க கேட்க அவங்களோட காருண்யமான குணம், அவங்களோட ஆப்புலன்சஸ், இந்த உலகத்தை அவங்க எப்படி தாங்கி இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள், நமக்காக அவங்க எவ்வளவு விஷயங்கள் செய்யறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க ஏன்னா நம்மளுக்கு இந்த மெட்டீரியல் உலகத்துல நம்மளுக்கு யாராவது ஒருத்தவங்க ஒரு நல்லது செஞ்சுட்டா நம்ம உடனே திரும்பி அவங்களுக்கு என்ன பண்ணுவோம்? நன்றி கடன் சொல்லுவோம் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது இவ்வளவு விஷயங்களை பகவான் நமக்காக செய்யறாங்கன்னும் போது அந்த பகவானுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத நம்ம யோசிக்க ஆரம்பிக்கும் போது கண்டிப்பா இந்த விஷயங்கள் எல்லாமும் நமக்கும் ஏற்படும். Sometimes upon seeing the Supreme Personality of Godhead, Prahalad Maharaj would loudly call in full anxiety. அதாவது பகவான் எப்படி கூப்பிடுவாங்க? சத்தம் போட்டு பகவானை வந்து அவங்க வந்து ப்ரே பண்ணுவாங்க. He sometimes lost his shyness in jubilation and began dancing in ecstasy. ஜுபிலேஷன்ன்றது ரொம்ப ஓவர் ஹாப்பினஸ். சரிங்களா? எஸ்டசியும் அதே மாதிரிதான். தன்னை மறந்து தன்னோட அன்பை வெளிப்படுத்துறது, சந்தோஷத்தை வெளிப்படுத்துறது. And sometimes being fully absorbed in thoughts of Krishna, he felt oneness and imitate the past tense of the Lord. பகவானோட ஒன்றி இருப்பாங்க. அதுக்கப்புறம் பகவானோட பாஸ்ட் டென்ஸ் நிறைய இருக்கு இல்லைங்களா? பகவான் வந்து அதாவது கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ன்றதே வந்து என்னது? சந்தோஷம் நிறைஞ்ச ஒரு விஷயம். பகவான் பாத்தீங்கன்னா அவங்களோட டிவோட்டிஸோட என்ன பண்றாங்க? அதாவது மாடு மேய்க்கிறதுக்காக போவாங்க. ஆனா அவங்க ஃப்ரெண்ட்ஸோட அவ்வளவு ஜாலியா அவங்க என்ன பண்ணுவாங்க? நிறைய விளையாட்டுகள்லாம் விளையாடுறாங்க அப்படின்ற ரெக்ரியேஷன்ஸ் நிறைய இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி பாஸ்ட் டைம்ஸ் எல்லாமும் இமிடியேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதனாலதான் நம்ம பிரசாதம் எல்லாம் செய்யும் போது நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடும்போது அவங்களோட நம்மளும் சேர்ந்து அந்த பிரசாதத்தை எடுத்துக்கிறோம் அப்படின்ற ஒரு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு அது பியூரிபிகேஷனையும் கொடுக்குது, பாபத்தையும் நம்மளுக்கு அது
கொடுக்காது அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்போ அவங்களோட இன்னும் பிரகலாத் மகாராஜோட நேச்சர் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து பகவானோட பாஸ்ட் டென்ஸ்ல அவங்க என்ன பண்றாங்க, இமிட்டேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சம்டைம்ஸ் ஃபீலிங் த டச் ஆஃப் த லார்ட்ஸ் லோட்டஸ் ஹேண்ட், he becomes spiritually jubilant and remained silent, his hair standing on end and tears gliding down from his half closed eyes because of his love for the Lord. முழுக்க முழுக்க இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, பகவானோட அவங்க தன்னை மறந்து அவங்க என்ன பண்றாங்க, பக்தியில ஈடுபடுறாங்க. பகவானோடவே இருக்கிற மாதிரியே நினைச்சுக்கிறாங்க. பகவானோட கைய அவங்க பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் அவங்க என்ன பண்றாங்க, பகவானோடய தன்னோட நினைவுகளை அவங்க வச்சுக்கிறாங்க இல்லைங்களா. அப்ப அவங்களோட நேச்சர் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். His hair standing on ends and tears gliding down from his half closed eyes because of his love for the Lord. பகவானை விட்டு பிரிஞ்சு இருக்கும்போது எப்படி இருக்கும், அதை வந்து அவங்களெல்லாம் தாங்கிக்கவே முடியாது. பியூர் டிவோட்டிஸால அதை வந்து அவங்களால ஏத்துக்கவே முடியாது. பகவானோடயே இருக்கணும், அந்த பகவானோட எண்ணத்திலே இருக்கணும் அப்படின்றது அவங்களோட முக்கியமான ஒரு விஷயமா அவங்க வாழ்க்கையில அவங்க எடுத்துப்பாங்க அப்படின்றத பார்க்கணும். Because of his association with perfect unalloyed devotees who had nothing to do with anything material, Prahalad Maharaj, nothing to do with any material. இதான் வந்து பியூர் டிவோட்டிஸோட நேச்சர். மெட்டீரியல் விஷயத்துல அவங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படின்ற ஒரு மனநிலையில இருப்பாங்க. அதுதான் நம்ம இங்க பார்க்கிறோம். Prahalad Maharaj constantly engaged in the service of the Lord's lotus feet by seeing his bodily features when he was in perfect ecstasy. Persons very poor in spiritual understanding become purified. இந்த மாதிரி இருக்கிற பியூர் டிவோட்டிஸோட விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கும் போது புவர் இன் ஸ்பிரிச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கும் இல்லைங்களா. அதாவது ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ்ல இன்னும் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருக்கோம் இல்லைங்களா. அந்த மாதிரி உள்ளவங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது அவங்களுக்கு என்ன கிடைக்குது, பியூரிஃபிகேஷன் கிடைக்குது. இது எல்லாமே நம்ம வந்து வெறுமனே தெரிஞ்சுக்கிறது இல்லாம நம்ம உணரணும். அந்த பிரகலாத் மகாராஜ் எப்படி வந்து பகவானோட தன்னை சம்பந்தப்படுத்தி எப்படிலாம் அவங்க வந்து இதுக்கு முன்னாடி 2-3 ஸ்லைட் பார்த்தோம் இல்லைங்களா. ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது, அழறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதெல்லாம் நம்ம இப்ப பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு பக்தி நிலை நமக்கு எப்படி வரும், நம்ம அதை எப்படி கொண்டு வரணும் அப்படின்றத நம்ம யோசிக்கும் போது நம்மளுக்கும் ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ் கண்டிப்பா கிடைக்கும். இன் அதர் வேர்ட்ஸ், பிரகலாத் மகாராஜ் bestowed upon them transcendental bliss. இந்த மாதிரி பியூர் டிவோட்டிஸோட நம்ம இருக்கும்போது கண்டிப்பா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், நம்மளுக்கும் வந்து டிரான்சென்டென்டல் பிளிஸ், அதாவது பரமானந்த நிலை நமக்கும் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். டிஸ்கஷன் பிட்வீன் ஹிரண்யகசிபு அண்ட் பிரகலாத் மகாராஜ். அதாவது இப்போ பாகவதத்துல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது சுகதேவ் கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜுக்கு உபதேசங்கள் பண்றதை நம்ம வந்து மெயினா பார்ப்போம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க அதாவது சுத கோஸ்வாமி முனிவர்களுக்கு கொடுக்குற உபதேசங்கள் பார்ப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய நாரதர் பிரம்மாவோட கான்வர்சேஷன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விதுரருக்கும் மைத்ரேயருக்கும் இடையிலான கான்வர்சேஷன்ஸ், இந்த மாதிரி நிறைய வந்து கான்வர்சேஷன்ஸ் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா. எப்பவுமே இந்த மாதிரி நல்ல செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன்ஸ் பேசுறத நம்ம நிறைய கேட்கும்போது கண்டிப்பா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், நம்மளுக்கு செல்ஃப் ரியலைசேஷன்ஸ் நம்மளுக்கும் கிடைக்கும். ஆனா நம்ம என்ன பண்ணக்கூடாது, நிறைய இந்த மெட்டீரியல் விஷயமான நியூஸ் அந்த விஷயங்கள்லாம் நம்ம நிறைய கேட்கும் போது நம்மளுக்கு மன சஞ்சலங்கள் தான் ஏற்படும். அதுவும் இல்லாம ஒரு டாபிக் ஒரு நாள் பேசுவாங்க, அடுத்த நாள் வேற ஒரு டாபிக் எடுத்துருவாங்க, அவ்வளவுதான். அதுக்கு முதல் நாள் உள்ள டாபிக்கான விஷயங்கள் எதுவுமே வந்து அவங்க முடிவுக்கு வராது இல்லைங்களா. அடுத்து அவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளும் அவங்களுக்கு நல்லபடியா அவங்க கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு தாட். ஆனா என்னைக்குமே நம்ம இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன், அதாவது செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன்ஸோட கான்வர்சேஷன்ஸ் நம்மளுக்கு கேட்க நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பியூரிபிகேஷன் நம்மளுக்கு நிறையவே ஏற்படும். அப்படின்ற பட்சத்துல இங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த அதாவது இந்த 7th cantoல வர டிஸ்கஷன் வந்து நாரதர் கிட்ட யுதிஷ்ட மகாராஜ் சில கேள்விகளை கேட்பாங்க. அதாவது சிசுபாலா வந்து அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா அந்த யாகத்துல என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து வதம் பண்ணிடுவாங்க இல்லைங்களா. அப்போ யுதிஷ்ட மகாராஜுக்கு ஒரு சில டவுட்ஸ் வரும். அதை வந்து நாரத முனிவர்கிட்ட கேட்பாங்க. அவங்க வந்து அதை வந்து அவங்களுக்கு விளக்கம் கொடுத்துட்டு வருவாங்க. அந்த மாதிரி கான்வர்சேஷன்ஸ் தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது. மை டியர் கிங் யுதிஷ்டா, once upon a time the king of the demons Hiranyakashipu took his son Prahalad on his lap and very affectionately inquired, my dear son, please let me know what you think is the best of all the subjects you have studied from your teacher.
அதாவது நம்மளும் நம்ம பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தா நம்ம கேட்போம் இல்லைங்களா? அது மாதிரி ஹிரண்யகசிபு என்ன பண்றாங்க, பிரகலாத் மகாராஜ் ஆசிரமத்துல இருந்து வந்த உடனே அவங்கள கூப்பிட்டு தன்னோட மடியில உட்கார வச்சு, இன்னைக்கு நீ படிச்சதுலயே எது வந்து ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லி நீ வந்து நினைக்கிற, உன்னோட டீச்சர் சொன்னதுல அப்படின்னு வந்து அவங்க வந்து கேட்கறாங்க. அதுக்கு வந்து பிரகலாத் மகாராஜ் என்ன ரிப்ளை பண்றாங்கன்னு பார்க்கலாம். பிரகலாத் மகாராஜ், ஓ பெஸ்ட் ஆஃப் த அசுராஸ், கிங் ஆஃப் த டீமன், as far as I have learned from my spiritual master, any person who has accepted a temporary body and temporary household life is certainly embraced by anxiety. ஆன்சைட்டினா இது நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு ஒரு படப்படப்பு இருந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா? அது அப்ப டெம்பரரி பாடி, அதாவது இந்த பிறவிகள் எடுக்கிறோம் இல்லைங்களா, அதுவும் ஹவுஸ் ஹோல்ட் லைஃப், அதுலயும் என்ன இருக்கும், எப்பயுமே நம்மளுக்கு எப்பயுமே ஆன்சைட்டி இருந்துகிட்டே இருக்கும். பிகாஸ் ஆஃப் ஹேவிங் ஃபாலன் இன் த டார்க் வெல் வேர் தெர் இஸ் நோ வாட்டர் பட் ஒன்லி சஃபரிங். ஒரு கிணத்துல இருப்போம், ஆனா அதுல என்ன இருக்காது, தண்ணீர் இருக்காது, வெறும் கஷ்டங்கள் மட்டுமே நிறைஞ்ச ஒரு கிணறு. எது, இந்த மெட்டீரியல் உலகம் அப்படின்றத வந்து பிரகலாத் மகாராஜ் சொல்றாங்க. ஒன் ஷுட் கிவ் அப் திஸ் பொசிஷன். இந்த மாதிரி ஒரு கஷ்டம் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கைய, மெட்டீரியல் உலகத்துல உள்ள கஷ்டம் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கைய விட்டுட்டு போகணும் அப்படின்னா என்ன பண்ணணும், கோ டு ஃபாரஸ்ட். More clearly, one should go to Vrindavana, where only Krishna consciousness prevalent, and should thus take shelter of the Supreme Personality of Godhead. ஆனா இது வந்து கலிகாலத்துக்கு நம்மளுக்கு என்னது ரெக்கமெண்ட் பண்ணதில்லை. என்னைக்குமே வந்து நம்ம வந்து தவம் பண்ணணும் காட்டுல போய் அப்படின்றது கலிகாலத்துல, கலியுகத்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணது கிடையாது. ஆனா வந்து பொதுவா வந்து அந்த விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, பிரம்மச்சரியம், அதுக்கப்புறம் வந்து கிரகஸ்தா, வானப்பிரஸ்தா, சன்னியாசி, இதுதான் வந்து ஒரு நார்மலான ஒரு சிஸ்டமா வந்து அந்த காலத்துல ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அதை நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ அவங்க ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கிட்ட என்ன கத்துக்கிட்டாங்க, என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்றதை அவங்க அப்பா கிட்ட சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு டெம்பரரி பாடி, டெம்பரரி ஹவுஸ் ஹோல்ட் லைஃப்ல உள்ளவங்க ஆன்சைட்டில எப்பயுமே இருப்பாங்க. அது எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தா, ஒரு இருட்டான கிணறு, தண்ணீர் இல்லாத ஒரு கிணத்துல இருக்கிற சஃபரிங் மாதிரி அப்படின்றத அவங்க வந்து சொல்றாங்க. அப்ப அவங்க எதுல இருந்து வெளியில வரணும்னா என்ன பண்ணணும், பகவான் கிட்ட அவங்க சரணம் அடையணும். டேக் ஷெல்டர் ஆஃப் த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடட் அப்படின்றத வந்து அவங்க சொல்றாங்க. நாரத முனி continued, when Prahalad Maharaj spoke about the path of self-realization in devotional service, thus being faithful to the camp of his father's enemy, Hiranyakashipu, the king of the demon, heard Prahalad's word and he laughingly said, thus is the intelligence of children spoiled by the words of the enemy. இதை கேட்ட உடனே அவங்க அப்பாக்கு என்ன ஆயிடுது, ஹிரண்யகசிபுக்கு ரொம்பவே சிரமமாயிடுது. ஏன்னா அவங்க என்ன பண்ணிருக்காங்க, எல்லா வேர்ல்டையும் கான்கயர் பண்ணி தன்னைதான் கடவுளா வழிபாடு பண்ணணும் வந்து அவங்க வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க எல்லாருக்கும். ஆனா பிள்ளை என்ன சொல்லிடுச்சு, சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் கிட்ட சரணடையணும், ஷெல்டரா இருக்கணும் அப்படின்றத சொல்லிருக்கு இல்லைங்களா. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அவங்களோட குழந்தையோட இன்டெலிஜென்ஸ அவங்களோட எனிமி, அவங்க யார் எனிமியா நினைக்கிறாங்க, பகவான நினைக்கிறாங்க இல்லைங்களா. ஏன்னா அவங்க தம்பியை வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பதம் பண்ணிட்டாங்கன்னு அவங்க பகவான் மேல ரொம்ப என்வியாவும் இருக்காங்க, எனிமிட்டியோடயும் இருக்காங்க. அப்ப அவங்களால என்ன ஆயிடுது, இந்த குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹிரண்யகசிபு advised his assistants, my dear demons, give complete protection to this boy at the Gurukula where he is instructed, so that his intelligence will not be further influenced by Vaishnavas who may go there in disguise. அதாவது மார்வேடம் போட்டுட்டு டீமன் மாதிரி போய் பகவானுக்கு என்ன பிரகலாத் மகாராஜ்க்கு என்ன பண்ணிடுறாங்களாம், பகவானை பத்தின விஷயங்களை வைஷ்ணவர்கள் சொல்லி கொடுத்துட்றாங்க. அதனால அவங்களுக்கு போதுமான பாதுகாப்பை கொடுங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஓ பிராமணாஸ், as iron attracted by a magnetic stone moves automatically towards the magnet, by my consciousness having been changed by his will, is attracted by Lord Vishnu, who carries a disc in his hand. Thus I have no independence. இத வந்து யாரு சொல்றாங்க, பிரகலாத் மகாராஜ் சொல்றாங்க. எப்படி காந்தம் வந்து இரும்ப வந்து அட்ராக்ட் பண்ணது இல்லைங்களா, அயன் வந்து அட்ராக்ட் பண்ணுங்களா, அந்த மாதிரி பகவானை நோக்கி அவங்க வந்து என்ன பண்றாங்களா, அட்ராக்ட் ஆகுறாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு இண்டிபெண்டன்ஸும் இல்ல அப்படின்றத இங்க வந்து சொல்றாங்க. இவன் நமக்கும் அந்த மாதிரி இருந்தா ரொம்பவே நல்லதா இருந்திருக்கும் இல்லைங்களா. எந்த இண்டிபெண்டன்ஸ் இல்லாம பகவானை தான் நம்ம வந்து கும்பிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு வந்துருச்சுனாலே நம்மளுக்கு என்ன ஆயிடும், நம்மளுக்கு முக்தி கிடைச்சிடும். Sanda and Amarka, the teachers of Prahalad Maharaj, chastised and threatened their disciples in various ways and began teaching him about the parts of religion
எக்கனாமிக் டெவலப்மெண்ட்ஸ் அண்ட் சென்ஸ் கிராட்டிபிகேஷன். திஸ் இஸ் த வே தே எஜுகேட்டட் ஹிம். ஆனா வந்து இவங்க என்ன பண்றாங்க, அவங்க பிரகலாத் மகாராஜுக்கு பகவான் மேலதான் முழுமையான டிவோஷனல் சர்வீஸ் ஈடுபாடு இருக்கு. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இந்த மெட்டீரியல் உலகத்துக்கு தேவையான விஷயங்களை அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஆஃப்டர் சம்டைம்ஸ் த டீச்சர்ஸ் அண்ட் Amarka thought that Prahalad Maharaj was sufficiently educated in a diplomatic affair of pacifying public leaders, appeasing them by giving them lucrative posts, dividing and ruling over them, and punishing them in case of disobedience. Then one day after Prahalad's mother had personally washed the boy and dressed him nicely with sufficient ornaments, they presented him before his father. அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுக்குறாங்க. இந்த மெட்டீரியல் விஷயத்துக்கு தேவையான, உலகத்துக்கு தேவையான விஷயங்கள் அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. டிப்ளமேட்டிக்கா எப்படி இருக்கிறது அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனாலும் வந்து அவங்க எப்படி இருக்காங்க, டிவோஷனல் சர்வீஸ்ல ஈடுபாடோட இருக்கிறாங்க. ஆனா பிரகலாத் மகாராஜோட அம்மாவுக்கு என்ன ஆயிடுது, இதனால வருத்தம் ஏற்படுது. ஏன்னா அவங்க அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை வருது அப்படின்றதுனால அவங்க என்ன பண்றாங்க, அவங்க தன்னோட குழந்தைய தானே எல்லாமே அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுத்து அவங்க அப்பா முன்னாடி கொண்டு போய் விடுறாங்க. When Hiranyakashipu saw that his child has fallen at his feet and was offering obeisance as an affectionate father, he immediately began showering blessings upon the child and embraced him with both arms. A father naturally feels happy to embrace his son, and Hiranyakashipu became very happy in this way. இந்த மாதிரி அவங்களை கொண்டு போய் நிக்க வைக்கிறாங்க. உடனே அவங்க என்ன பண்றாங்க, எப்பயுமே பியூர் டிவோட்டிஸ் என்ன பண்ணுவாங்க, எல்லாருக்கும் மரியாதைகள் கொடுப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அவங்களும் என்ன பண்றாங்க, தன்னோட அப்பாவுக்கு அவங்க மரியாதை கொடுக்குறாங்க. அது பார்த்த உடனே ஒரு அப்பாவை அவங்களுக்கும் ஆயிடுது, தன்னோட குழந்தை மேல ரொம்பவே பாசம் ஏற்படுது. உடனே அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதை பார்த்த உடனே அவங்க என்ன பண்றாங்க, பிளஸிங்ஸும் கொடுக்குறாங்க. அப்ப நாரதமுனி என்ன நடக்குதுன்றதை மறுபடியும் கண்டினியூ பண்றாங்க. My dear King Yudhishthira, Hiranyakashipu seated Prahalad Maharaj on his lap and began smelling his head with affectionate tears gliding down from his eyes and moistened the child's smiling face. He spoke to his son as follows. மறுபடியும் தன்னோட குழந்தை தன்னோட மடியில உட்கார வச்சு அவங்க என்ன பண்றாங்க, கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நீ என்ன கத்துக்கிட்ட அப்படின்றதெல்லாம் அவங்க வந்து கேட்கிறாங்க. அதுதான் என்னன்னா, my dear Prahalad, my dear son, oh long lived one, for so much time you have heard many things from your teachers. Now please repeat to me whatever you think is the best of that knowledge. அன்னைக்கு கேட்ட அதே கொஸ்டின் மறுபடியும் கேட்கறாங்க, இருக்கல பெஸ்ட் நாலேஜ் என்ன அப்படின்றத அவங்க கேட்கறாங்க. அப்போ இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்னதுன்னா, இந்த 9 types of devotional service பத்தி அங்க பிரகலாத் மகாராஜ் சொல்றாங்க. இது பாத்தீங்கன்னா வேதாபேஸ்ல பர்பட்ல பாத்தீங்கன்னா 4-5 பேஜ் வந்து பிரபுபாதா வந்து எழுதியிருப்பாங்க. இந்த 9 types of devotional service பத்தி ஒண்ணும் ரொம்பவே விளக்கமா அவங்க வந்து கொடுத்திருப்பாங்க. டைம் இருக்கும்போது அவசியம் எல்லாருமே அதை வந்து படிச்சு பாருங்க. இதுல நம்ம பார்க்கிறது என்ன அப்படின்றத நம்ம இந்த டிரான்ஸ்லேஷன் மட்டும் பார்ப்போம். Hearing and chanting about the transcendental holy name, form, qualities, paraphernalia and pastimes of Lord Vishnu, remembering them, serving the lotus feet of the Lord, offering the Lord respectful worship with 16 types of paraphernalia, offering prayers to the Lord, becoming his servant, considering the Lord one's best friend, and surrendering everything unto him. Other words, serving him with the body, mind and words. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லோகமும் கூட. இதுதான் நம்ம வாழ்க்கையில நிறைய நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயமும் கூட. அதான் 9 types of பக்தி இருக்கு இல்லைங்களா, நம்ம பார்த்திருக்கோம். 9th சாப்டர்ல நம்ம பார்த்தோம்ங்களா, ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம். இது எல்லாத்தையும் நம்ம வாழ்க்கையில நம்ம வந்து கடைபிடிக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானுக்கு எப்படி நம்ம சர்வீஸ் பண்ணணும், நம்மளோட உடம்பின் மூலியமா, நம்மளோட மனத்தின் மூலியமா, அப்புறம் நம்மளோட வார்த்தைகள் மூலியமா. இந்த 3மே நம்ம வந்து பகவானுக்காக நம்ம வந்து பயன்படுத்தும் போது அது என்ன ஆயிடுது, கம்ப்ளீட் சரண்டர். அதுதான் நம்மளோட உடம்பின் மூலியமா. ஏன்னா உடம்பு ஒரு சாதனம், பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதுக்காக கிடைச்ச உடம்பு இது. அப்போ அந்த உடம்பின் மூலியமா, அதுக்கப்புறம் மனம் முழுக்க நம்ம பகவான் மேல நம்ம நிலை நிறுத்தணும் அப்படின்றத நம்ம பகவத்கீதையில முழுக்க பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பேசுற அந்த திறன் இருக்கு இல்லைங்களா, அது பகவானை பத்தி பேசுற ஒரு விஷயமா இருக்கணும் அப்படின்றதுதான். அப்ப இந்த 3த்தையும் நம்ம பகவானுக்காக செய்யும்போது அது கம்ப்ளீட் சரண்டரன்ஸ் அப்படின்றது இங்க அர்த்தமாகுது. அதுக்கப்புறம் வந்து இந்த 9 டைப் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் நம்ம வாழ்க்கையில் நம்ம கடைபிடிக்கணும். These 9 processes are accepted as pure devotional service. நம்மளால இந்த 9 பண்ண முடியலன்னா கண்டிப்பா ஃபர்ஸ்ட் இந்த 3த்தையும் பண்ணணும். அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம். அப்படி அந்த 3மே பண்ண முடியலன்னா கண்டிப்பா ஸ்ரவணம், அதுதான் என்னன்னா நிறைய பகவானை பத்தி கேட்க நம்மளுக்கு அந்த மேல உள்ள இம்பியூரிட்டிஸ்
நிறைய ஜென்மங்கள் எடுத்து கிடைச்ச அந்த இம்ப்யூரிட்டிஸ் எல்லாமே என்ன ஆயிடும், அப்படியே நல்லா நீங்கிடும். கண்ணாடி மேல உள்ள அழுக்கு மாதிரி அதெல்லாம் நம்ம மேல இருக்கும். அதெல்லாம் நீங்கி நம்மளுக்கு என்ன ஆகும், செல்ஃப் ரியலைசேஷன் நம்மளுக்கு கிடைக்கும். பகவான் தான் எல்லாத்துக்கும் சர்வ காரணம் அப்படின்றத நம்ம நிறைய ஸ்பெகுலேட் பண்ணிட்டே இருப்போம். எப்படி நம்புறது, எப்படி அதை நம்ம கேட்கிறோம், எப்படின்றத நம்ம கேட்கிறோம்னாலே அந்த இடத்துல நம்மளுக்கு என்ன இருக்கு, இம்ப்யூரிட்டிஸ் இன்னும் இருக்கு அப்படின்றது அர்த்தம். அப்ப நம்ம நிறைய பகவானை பத்தி கேட்க என்ன ஆகும், அந்த இம்ப்யூரிட்டிஸ் எல்லாம் போயிடும். பகவான் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் நம்ம வரோம் இல்லைங்களா, அந்த நிலைக்கு வர வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா ஸ்ரவணம் கேட்டுக்கிட்டே இருக்கணும், கீர்த்தனம் பகவானை பத்தி நம்மளும் கேட்கறத இன்னொருத்தவங்களுக்கு சொல்லணும், விஷ்ணு ஸ்மரணம் எந்நேரமும் நம்ம மனசுல நிலை நிறுத்திக்கிட்டே இருக்கணும். அதே சமயத்துல நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பகவத்கீதையில எந்த இடத்துலயுமே பகவான் நம்மளுக்கு என்ன சொல்லல, உன்னோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை விட்டுடுன்னு சொல்லவே இல்லை. இப்ப அர்ஜுனர் போர் பண்ணலைன்னா அந்த இடத்துல தர்மத்தை என்ன பண்ண முடியாது, ஸ்தாபிக்க பகவானால முடியும். ஆனா அர்ஜுனர் ஒரு சாதனமா இருக்காங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டி பகவானுக்கு சாதனமா இருக்கணும் அப்படின்றதுதான் தாத்பரியம். அப்ப இது எல்லாத்தையும் நம்ம வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்கணும். இதுதான் கம்ப்ளீட் நாலேஜ் அப்படின்னு இங்க பிரகலாத் மகாராஜ் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 10 அஃபென்சஸ் இருக்கு. ஏன்னா இது எதனால நம்ம ரொம்பவே முக்கியமா பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம கலியுகத்துல நம்ம என்ன பண்ணணும்னா நாம சங்கீர்த்தனம் தான் நம்மளுக்கான பிரிஸ்கிரைப் டியூட்டி அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப அந்த நாம சங்கீர்த்தனத்தை நம்ம எப்படி பண்ணணும், பெர்ஃபெக்டா எப்படி பண்ணணும் அப்படின்னா அதுல உள்ள தவறுகள் என்ன அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம என்ன பண்ணணும், அந்த அஃபென்சஸ் நம்ம எடுக்கணும் இல்லைங்களா. அந்த அஃபென்சஸ் அந்த 10 அஃபென்சஸ் இது எதையுமே நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்ம சாண்டிங் பண்ணும்போது நம்ம கொண்டு வராம இருந்து நம்ம என்ன பண்ணணும், நம்ம நல்லபடியா நம்மளோட சாண்டிங் நம்ம பண்ணணும். அது என்னன்னா டு பிளாஸ்பேம் தி டிவோட்டீஸ், யாரையும் நம்ம குறை சொல்லக்கூடாது. டு கன்சிடர் தி நேம் ஆஃப் டெமிகாட்ஸையும் பகவானையும் நம்ம சரிசமமா நம்ம பார்க்க கூடாது. டு டிசோபே தி ஆர்டர்ஸ் ஆஃப் தி ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் நம்மளுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க, 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணணும், 16 ரவுண்ட்ஸ் சாண்டிங் பண்ணணும். அதுதான் பேசிக்கா நம்ம எல்லாருமே அவசியம் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். சாரி. அப்போ அந்த விஷயங்களை நம்ம கண்டிப்பா என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். டு பிளாஸ்பேம் தி வேதிக் ஸ்கிரிப்சர்ஸ், நம்மளோட வேதங்களை நம்ம என்னைக்குமே நம்ம தவறுதலா எடுத்துக்கவே கூடாது. அதுதான் நம்மளுக்கு என்னது, ஆதாரம். நம்மளுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுக்கறது வேதம் இல்லைங்களா. அதனால என்னைக்குமே நம்மளோட வேதத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது, பிளாஸ்பேம் பண்ணவே கூடாது. டு கன்சிடர் தி க்ளோரிஸ் ஆஃப் சாண்டிங் ஹரே கிருஷ்ணா டு பி அன் இமேஜினேஷன், அது ஒரு நம்பிக்கை இல்லாம பண்ணக்கூடாது, நம்பிக்கையோட பண்ணணும். டு கிவ் சம் இன்டர்பிரேஷன்ஸ் டு தி ஹோலி நேம் ஆஃப் தி லார்ட், நம்மளுக்கே தோன்ற விஷயங்களை நம்ம சொல்லக்கூடாது. சாரி, பகவானோட நாமத்துக்கு அதுக்கான உண்மையான அர்த்தத்தோட நம்ம அதை நம்ம மற்றவங்களுக்கும் சொல்லணும். டு கமிட் சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ் ஆன் தி ஸ்ட்ரென்த் ஆஃப் த ஹோலி நேம், ஏதாவது ஒரு அதர்மம் பண்ணிட்டு உடனே நம்ம சாண்டிங் பண்ணி அதை நம்ம போக்கிக்கலாம் அப்படின்னு நினைச்சு நம்ம திரும்ப திரும்ப என்ன பண்ணக்கூடாது, அதர்மம் தவறுகளை பண்ணக்கூடாது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். டு கன்சிடர் த சாண்டிங் ஹரே கிருஷ்ணா as one of the auspicious ritualistic activities which are offered in the Vedas as fruitive activities அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது சாண்டிங் பண்ணா எனக்கு இந்த நல்லது கிடைக்கும், கர்ம காண்டன்றது அதானே, ஏதோ ஒரு ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் நம்ம எதிர்பார்த்து நம்ம ஒரு விஷயம் செய்யறோம், ஒரு பூஜைகள் பண்றோம் இல்லைங்களா. அந்த மாதிரி நம்ம சாண்டிங்க பண்ணக்கூடாது. அதாவது மெட்டீரியல் விஷயம் எனக்கு ஒண்ணு நடக்கணும்ன்றதுக்காக நம்ம என்ன பண்ணக்கூடாது, சாண்டிங் பண்ணக்கூடாது. டு instruct a faithless person about the glories of the holy name, யாருக்கு நம்பிக்கை இல்லையோ அவங்கள நம்ம என்ன பண்ணக்கூடாது, கம்பல் பண்ணி அவங்கள சாண்டிங் பண்ண சொல்லக்கூடாது. ஏன்னா பகவத்கீதையில லாஸ்ட் சாப்டர்ல பகவான் என்ன சொல்றாங்க, யாரெல்லாம் டிவோட்டிஸா இல்லையோ, யாருக்கெல்லாம் பகவான் மேல பொறாமை இருக்கோ, யாருக்கெல்லாம் நம்பிக்கை இல்லையோ அவங்களுக்கு எல்லாம் பகவத்கீதையை உபதேசம் பண்ண கூடாது அப்படின்றத பகவான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது ரொம்ப மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ், எல்லாருக்கும் அப்படியே எடுத்து கொடுத்துற ஒரு நாலேஜ் கிடையாது. அது மேல நம்பிக்கை உள்ளவங்களுக்கும் பகவான சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடா ஏத்துக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது போய் சேர வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா அதாவது ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு பொருளை அதோட தாத்பரியம் தெரியாதவங்க கிட்ட கொடுத்து அதை அவங்க நல்லபடியா யூஸ் பண்ணுவாங்களா, கிடையாது இல்லைங்களா. அதே மாதிரிதான் பகவத்கீதை, பகவான் இவங்கெல்லாம் என்னது ரொம்ப ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயம். அதை நம்ம தகுந்த நபர்களுக்கு நம்ம அதை கொண்டு போய் சேர்க்கணும். அதனால ஃபெய்த்லெஸ் பர்சன்ஸ்க்கு நம்ம இதை கம்பல் பண்ணி இன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடாது, அதாவது நாம ஜபத்தை பண்ண சொல்லக்கூடாது. to not have complete faith in the chanting of the holy name and to maintain material attachmentல இருந்துகிட்டே நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, டிவோஷனல் சர்வீஸ் ஆரம்பத்துல கண்டிப்பா இருக்கும்,
ஏன்னா நம்மளுக்கு இப்ப ஏதோ ஒண்ணு வேணாலும் நம்ம பிள்ளைங்க நம்ம கிட்டதான் வந்து கேட்பாங்க இல்லைங்களா, பேரண்ட்ஸ் கிட்ட. அதே மாதிரி நமக்கும் இந்த மெட்டீரியல் வேலை நம்ம இருக்கிறோம், சர்வை பண்ணணும். அப்படின்ற பட்சத்துல நம்ம ஒரு சில விஷயங்களை நம்ம கேட்கறது தப்பு கிடையாது. ஆனா அதையே நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, நம்ம வந்து எப்பயுமே நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. ஏன்னா பிள்ளைங்க வந்து கேட்டுதான் ஒரு பேரண்ட்ஸ் செய்வாங்கன்னு கிடையாது. அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத என்ன பண்ணிடுவாங்க, பேரண்ட்ஸே பார்த்து பார்த்து செய்வாங்க இல்லைங்களா. நம்மளே அப்படி செய்யும்போது கண்டிப்பா பகவானே என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு என்ன தேவைன்றத அவங்க நமக்கு தேவையான விஷயத்த எல்லாத்தையுமே செஞ்சு கொடுப்பாங்க. சோ அதனால மெட்டீரியல் அட்டாச்மெண்ட் நிறைய வச்சுக்க கூடாது. அப்படியே இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து கவனமா இருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு இந்த கலிகாலத்துல நாம சங்கீர்த்தனம் தான் இருக்கிறது சிறந்த ஒரு விஷயம். பிரிஸ்கிரைப் டியூட்டின்றதை நம்ம பார்த்திருக்கோம். அப்ப நாம சங்கீர்த்தனம் பண்ணும்போது இந்த அஃபர்ஸ்னஸ் நம்ம கொண்டு வரக்கூடாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். After hearing these words of devotional service from the mouth of his son, Hiranyakashipu was extremely angry. His lip trembling, he spoke as follows to Sanda, the son of his guru, Sukracharya. ஏன்னா சுக்ராச்சாரியரோட பிள்ளைங்க தான் அவங்களுக்கு டீச்சரா இருக்காங்க. யாருக்கு? பிரகலாத் மகாராஜுக்கு இல்லைங்களா. அப்போ அவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்க, பிரகலாத் மகாராஜ் இவ்வளவு தூரம் டிவோஷனல் சர்வீஸ் பத்தி எல்லாம் சொன்ன உடனே ஹிரண்யகசிபுக்கு ரொம்பவே கோபம் வந்துருது. அப்ப டீச்சர் எல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள என்ன பண்ணிடுறாங்க, அவங்கள பிளாஸ்மேம் பண்றாங்க, அவங்கள குறை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஓ அன்குவாலிஃபைடு மோஸ்ட் heinous son of a brahmana, you have disobeyed my order and taken shelter of the party of my enemy. You have taught this poor boy about devotional service. What is not what is this nonsense அப்படின்னு வந்து அவங்கள கடுமையா பேசுறாங்க. அவங்கதான் ஏதோ தப்பா சொல்லி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. The son of Sukracharya, Hiranyakashipu spiritual master said, "O enemy of King Indra, O king, whatever your son Prahalad has said was not taught by him, by me or anyone else. His spontaneous devotional service has naturally developed in him. Therefore, please give up your anger and do not unnecessarily accuse us. It is not good to insult a Brahmana in this way." அப்படின்றத இங்க வந்து சொல்றாங்க. அவங்க வந்து குறை சொல்றாங்க, நீங்க சரியான விஷயத்த என்னோட பிள்ளைக்கு சொல்லி கொடுக்கலன்னு. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, ஸ்பான்டேனியஸா டிவோஷனல் சர்வீஸ் உங்களோட பிள்ளைக்கு வருது, அதனால வந்து இது நாங்க சொல்லி கொடுத்து வரல. அதுவும் இல்லாம ஒரு பிராமணனை நீங்க வந்து நிந்திக்கிறது சிறந்த ஒரு விஷயம் கிடையாது அப்படின்றதையும் இங்க அவங்க சொல்றாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். நம்ம இன்னைக்கு இந்த இடத்தோட நம்ம வந்து முடிச்சுப்போம். திருப்பி நெக்ஸ்ட் வீக் நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா.